ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கடைசியாக வந்து ஒரு சிக்கு இருக்குது பார்த்தீங்களா, சிங்கிள் சிக்கு மட்டும் கிடச்சின்னு சொன்னேன். அதுக்கு வந்து காலில் ரிங்கு போட போகிறோம். இது வந்து பழைய கிளப்போட ரிங்கு. இது வந்து என்கிட்ட இப்போ ஒரு பீஸ் இருந்தது, நான் கடைசியாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை தான் வந்து இதுக்கு நம்ம செட் பண்ணுறோம். அதாவது காலில் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், ரொம்ப ஒரே இடத்துல நிற்கல, நானும் ஒன் சைடாக நிற்கேன், அது கால் ஆட்டிகிட்டே இருந்துச்சு. அப்புறம் இந்த எனக்கு வசதியாக இருக்கிற மாதிரி திருப்பி வச்சு அதுக்கப்புறம் ரிங்கு போட்டாச்சு. ஒரு சிலருக்கு ரிங்கு எப்படி போடணுன்னு தெரியும், எத்தனை நாளில் போடணுன்னு தெரியும். ஒரு சிலருக்கு தெரியலன்னா மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? அது போட்டதுக்கப்புறம் புறா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.